Yes, we are on live now. Happy evening, sir. Though I don't know whether to say it's happy, but I always start with a positive this thing, saying happy evening. And Evening. V Corp has been doing this kind of Let's Aware series, and I, being a mental health professional, what I personally feel is there is a lot of anxiety associated with COVID and COVID-related issues. So we thought we will do an awareness-related programs which will help people to bring down their anxiety once they get a proper knowledge. So with that intention, we started this live series, and I'm really very happy to welcome you, sir. Sir doesn't need much of introduction, but still, Dr. Somasundaram is an MD, pediatrics consultant in the child development and behavior. He's a co-founder of DSOUL and a visiting consultant in Prashant Hospital and Apollo Hospitals, Chennai. Over to you, sir. And this is going to be more of a live series and a lot of interaction. So over to you, sir. Thank you, Vandana, for your initiative of bringing awareness among the public on this hot, what I say, rather than a hot topic, which is much needed of the hour. So I think you have already covered two things. One is on imaging in COVID and Yes. the obstetrics in COVID. So the right point will be, the next thing will be children and the Children. COVID, the right thing. So that, thank you for inviting me as the guest person for this topic, and I'll be happy to clear your queries on COVID related, anything related to COVID disease and vaccination. Thank you, sir. And already 8 people have joined. I welcome everybody. Please, you can comment your queries or any observations in chat box. So, sir, to start with, as you rightly said, it is COVID and children, because third wave everybody is expecting, though, we are praying God that it shouldn't come, but somehow it is likely to come. That is what the research is saying. And then few other countries have already been facing it. And I went through a lot of this thing, and I found in Brazil and few other places, a lot of children are getting affected and a lot of mortality is also happening. So in India, how is it going to be with children, sir? See, any viral disease or any pandemic will come in waves. So we have already experienced or in the face of the second wave. And we are supposed to expect a third wave, but how severe will be the third wave and how long or later that third wave will come, we don't know that. But all will depend on whether the wave will come, definitely. But who will be affected in the third wave? That is the main question. Who will be affected more? Considering the first wave and the second wave, first wave, we saw more and more people above the age of 60 years got affected. But during the second wave, we can see that more and more in the age group of about 20 to 40, 20 to 50 were getting affected. But I will say children are also getting affected the same proportion as in the first wave. In the first Oh. wave, what happened was the number of cases were less. We Indians in India, we saw the maximum of 1.1 to 1.2 lakhs only. So at the time, the proportion of children were the same. But Okay. in this wave, we went up to 4.4 or 4.5 lakhs. So the proportion of the children getting affected were more. That I'm automatically. Okay, But so in first. you're saying proportion wise it is like children are also equally getting affected. Correct, Uh, correct, but correct. but then why is it that saying third wave is specifically for children, sir? Is there anything in particular for it? No, Anna. see, number two things we have to think about. One is infection, the other is disease. Children are getting infected, but is that manifesting as a disease in children? Not much. Oh. Probably the first wave, many children got asymptomatic infection. Here, many children got mild infection and mild disease. Infection was there, infection was spread, but the disease was not severe enough in children. Only moderate disease and severe disease were very less compared to the first wave. Even I have seen moderate disease and severe disease in children in the first wave. In the second wave,
most of them were asymptomatic and mild disease only. So considering this scenario that more and more younger age group are affected, people are thinking that more and more in the next wave children will be affected, because we are giving vaccination for more than 18 years. We are getting antibodies, more and more people in the 18 years and above are getting the disease and getting the antibody. I will say more and more children are also affected. If they previously, okay, if there one member of the family was affected, children will be spared. But now in this wave, one member affected, all the children and the other family members are getting affected, because the spread of the infection is very fast in this wave. Yes. So many people are getting infected, many kids will develop the antibodies. So we think in the positive note that people will be spared in the kids will be spared in the third wave. But I will say proportion. Till now, statistics in India say 12% of children less than 18 years are affected. Oh, 12% is a huge number only, no, yes, sir. And then, yeah. They must develop the antibody. Yeah. And sir, now that ipo neenga sonnadhu eppadina, if adults are getting affected, then children are likely to get affected in this wave, and then the affected rate is faster compared to the last wave. So apdi irukkumbodhu ipo vandu I hear lot of them saying that it is parents who get infected and because of them children are getting affected, or is it vice versa? Because sometimes we say children go out, if they get infected, the vice versa, if the grandparents and things like that are there, then it will get affected. So how is it, sir? See, ippodiki namakku vandu children are at home, they are not the school, they are not going for any travel or tourism, so they are at home. So ippo past 1.5 months la in the second wave la pathinga, it is wholly two things now. One, either an adult member of the family getting infected and taking the vaccine, taking the infection home, or else in the community, children to children play பண்ணும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு transfer ஆகி வந்து வீட்டுக்கு வந்தது. So இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான் வந்து இம்பார்ட்டண்டா that is being told as the reason. So either an adult going out there brings the infection home, or there are many places where unknowingly that the other kid is infected, kids will be playing, not only in the lower socioeconomic group, even in apartments, people go move from place to place, because kids where there is no other opportunity, they go from one house to the other or one flat to the other, unknowingly that the other children is infected, they play with them, so they get the infection and that infection comes here. So there are, the possibility is the same that the virus will spread from the side nostril to the adult also. But எவ்வளவு இன்ஃபெக்ஷன் அந்த நோஸ்ல இருந்து வெளியில வருது அப்படிங்கிறது வந்து ப்ராபபிலி சைல்டுக்கு லெஸ் ஆயிருக்கலாம். ஓகே ஓகே சார், நவ் தட் வி செட் அபவுட் சிம்டம்ஸ் வைஸ் எப்படி இருக்கும் சார், இஸ் இட் தி சேம் ஆஸ் ஃபார் சில்ட்ரன், இஸ் தேர் எனி வேரியேஷன் கம்பேர்ட் டு அடல்ட்ஸ், சிம்பிள் பிரசன்டேஷன்ஸ் எப்படி இருக்கும்? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்போ எவ்ரிடே ஐ யூஷுவலி மீன்ஸ் எய்தர் பிசிக்கலி சி ஆர் கெட்ஸ் அபவுட் 10-15 கேசஸ் ஆஃப் கோவிட் பாசிட்டிவ் சில்ட்ரன், எய்தர் சில்ட்ரன் பாசிட்டிவாவே ரிப்போர்ட்டோட சொல்றாங்க, இல்லனா தே கம் வித் தி சிம்டம் ஐ ஆஸ்க் தம் டு டு தி டெஸ்ட் பண்ணி பாசிட்டிவ்னு சொல்லிடுறாங்க. என்ன வருதுன்னா இன்வேரியபிளி கிட்ஸ் ஆர் கெட்டிங் ஹை கிரேட் ஃபீவர், அந்த ஃபர்ஸ்ட் ஒன் டே 24-48 hours ரொம்ப ஹை கிரேட் ஃபீவர் இருக்குது கம்பேர்ட் டு அடல்ட். அடல்ட்டுக்கு வந்து இவ்வளோ ஃபீவர் வர்றதில்லை, பீப்புள் ஈவன் ஹை கிரேட் ஃபீவர்னால தான் வராங்க. நம்ம வந்து அப்போ கேட்கும் போது அடல்ட்ஸ் வந்து தே ஆர் சேயிங், நோ பேரண்ட்ஸ் சொல்றாங்க இல்லையே சார் எங்களுக்கு எதுவுமே கிடையாது, நாங்கள் எதுவுமே பண்றதில்லை, ஈவன் ஒரு மைல்டு கோல்டு வந்தது அது வந்து லெமன் ஜூஸ் குடிச்சதுனால வந்தது, இல்லது எனக்கு எப்பவுமே ஒரு சைனஸ் தொந்தரவு இருக்கும் அதனால வந்தது அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் நம்ம அப்போ வந்து சைல்டை பேஸ் பண்ணி ஓ இல்ல இல்ல சைல்டுக்கு 24-48 hours ஃபீவர் இருக்கு, யூ ஷுட் டூ அ டெஸ்ட் சொல்லும் போது தென் இட் கம்ஸ் அஸ் பாசிட்டிவ். ஸோ ஃபீவர் அப்படிங்கிறது ஒரு ப்ரிடாமினன்ட் சிம்டம் மோஸ்ட் சில்ட்ரன், அண்ட் தட் டூ தி டிஃபரன்ஸ் இஸ் ஹை கிரேட் ஃபீவர் இல்லீங்களா? லாஸ்ட் வேவ்ல நிறைய சில்ட்ரன் ஏசிம்டமேட்டிக்கா இன்ஃபெக்ஷன் மட்டும் வந்தது அதோட போயிடுச்சு, பட் இந்த தடவை இந்த இன்ஃபெக்ஷன் வந்து டிசீஸா மாறிச்சு சில்ட்ரன்ல. அந்த டிசீஸோட சிம்டம் வந்து ரெண்டு தான், ஒரு ஹை கிரேட் ஃபீவர் வந்தது, செகண்ட் வந்து ஒரு ரன்னிங் நோஸ் இல்லது ஒரு த்ரோட் பெயின், இந்த மாதிரி சிம்டம்ஸோட தான் 80% சில்ட்ரன் ப்ரெசென்ட் பண்ணாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் த சில்ட்ரன் ஐ ஹவ் சீன் அரௌண்ட் 200-300 கேசஸ் இன் த பாஸ்ட் 1 month. ஸோ ஆல் ஆஃப் தம் செட்டில் டவுன் within a span of 24-48 hours and the fever சரியா இருந்தது. But அந்த ஒரு அப்பர் ஏஜ் குரூப், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 years, 12 years, 13 அந்த அடலசன்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரக்கூடிய சில்ட்ரன்ல மட்டும் ஒரு காஃப் வந்து ஒரு 4 or 5 days இருந்துட்டு இருந்தது.
இது இல்லாம கொஞ்சம் ஒரு கொஞ்சம் அவங்களால பேச தெரிஞ்ச சில்ட்ரன் தான் வந்து லாஸ் ஆஃப் ஸ்மெல் லாஸ் ஆஃப் டேஸ்ட் எல்லாம் சொன்னாங்க. ஏன்னா சின்ன சில்ட்ரன் தான் அவங்களால டிஃபரன்ஷியேட் பண்ணி பண்ண முடியல. ஸோ ப்ராபப்ளி ஒரு 5 இயர் சில்ட்ரன் 10 இயர்ஸ் ஓல்டு சில்ட்ரன்லாம் அந்த லாஸ் ஆஃப் ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் சொன்னாங்க. இதுல சில்ட்ரன்ல மட்டும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரு 2-3 சிம்டம் ஸ்பெஷாலிட்டி. அடல்ட்ஸ்ல வந்து யாருக்குமே ஸ்டமக் பெயின் லூஸ் மோஷன் வரதில்ல, பட் சில்ட்ரன்ல வந்து 15-20% சில்ட்ரன்ல ஐ ஹவ் சீன் ப்ரெசன்டிங் சிம்டமே வந்து ஸ்டமக் பெயின் அண்ட் லூஸ் மோஷன் தான். அதை வந்து பேரண்ட் வந்து இல்ல சார் நாங்க வெளியில இருந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. I think they are mistaking in Nenikira. When it comes to children, a lot of parents say that, you know, it might be because they would have eat something outside or and the madri pandranga. So I think people should be careful about this, especially at this point of time when Nenikira. Right. Exactly. Right? So okay. Any symptom in a child with the fever, in the scenario, we have to consider it as COVID. அன்டில் அதர்வைஸ் நம்ம அதை டெஸ்ட் எடுத்து டிஸ்ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் நம்ம வந்து அதை ஒரு கோவிடாவே எடுத்துக்கிறது. இது வந்து ஸ்டமக் பெயின் லூஸ் மோஷன் தானே, இது ஃபுட் பாய்சனிங் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா தென் த லேட்டர் த ஸ்டேஜஸ்ல வந்து நம்ம டயக்னோஸ் பண்றதுக்கு கஷ்டமாகலாம். ஃபியூ கேசஸ்ல வந்து தேர் ஆர் ரேஷஸ், ஃபிங்கர் டோஸ்ல இருக்கு, ஃபிங்கர்ஸ்ல வருது, டோஸ்ல வருது, ஸ்கின்ல வருது, ரேஷஸ் வருது. இது ஏர்லி பார்ட் ஆஃப் த டிசீஸ்லயும் வரலாம், அட் எ காம்ப்ளிகேஷன் ஆஃப் த டிசீஸாகவும் இந்த ரேஷஸ் வரலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு அடல்ட்டுக்கும் ஒரு சைல்டுக்கும் வேரியேஷன். மோஸ்ட் இது வந்து ஹை கிரேட் ஃபீவர், ஸ்டமக் பெயின், லூஸ் மோஷன், ஒரு ஸ்கின் ப்ராப்ளம், இது மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கேர் பண்ணணும். ஓகே சார், நவ தட் நீங்க டெஸ்டிங் பத்தி சொன்னீங்க, இஸ் இட் தி சேம் ஃபார் சில்ட்ரன் இன் அடல்ட், இஸ் இட் தி சேம் ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் ஆர் இஸ் தேர் எனி अदर வேரியேஷன்ஸ்? கரெக்ட். சி, நமக்கு ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து வைரஸ் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிற டெஸ்ட் தான் வந்து பெர்ஃபெக்ட் டெஸ்ட். இந்த வைரஸ் நம்மளுடைய எங்க இருக்குது, எதர் இந்த நோஸ்ல இருக்குது இல்லது த்ரோட்ல இருக்குது. ஸோ வி டூ அ நேசோ ஃபெரிஞ்சியல் ஸ்வாப் எடுத்து பார்க்கறது தான். ஸோ இந்த நேசோ ஃபெரிஞ்சியல் ஸ்வாப் எடுத்துட்டோம்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டே டெஸ்ட் தான், ஒன்று ஆர்டிபிசிஆர் டெஸ்ட், இன்னொன்று வந்து ரேபிட் ஆன்டிஜென் டெஸ்ட். இந்த ரேபிட் ஆன்டிஜென் டெஸ்ட் வந்து இன்னும் தமிழ்நாட்டில் வந்து இட் இஸ் நாட் லீகலைஸ்டு பை த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. ஸோ வி கனாட் ரைட் ராயலி டூ அ ரேபிட் ஆன்டிஜென் டெஸ்ட். ஏன்னா அது வந்து நமக்கு 20 மினிட்ஸில் நமக்கு ரிப்போர்ட் கிடைச்சிடும். ஸ்வாப் எடுத்து ஜஸ்ட் அந்த டியூப்ல போட்டு பார்த்தோம்னா அதுல நமக்கு தெரிஞ்சிடும் அந்த கார்டு டெஸ்ட், பிரெக்னன்சி டெஸ்ட் மாதிரி. கிடையாது. இஃப் யூ சஸ்பெக்ட் அ கோவிட் இன்ஃபெக்ஷன், எனக்கு வந்து நான் சொல்றது வந்து நிறைய அடல்ட்ஸ் வீட்டில் 3-4 பேர் பல சிம்டம் வச்சுட்டு வந்து வருவாங்க, ஆனால் யாருமே டெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. சைல்டுக்கு ஃபீவர் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னோம்னா சைல்டுக்கு எடுத்து பார்த்தா சைல்டு பாசிட்டிவாக இருக்கும். அதை வச்சு தான் நம்ம அடல்ட்ஸுக்கு நம்ம டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, டெஸ்ட் அடல்ட் பாசிட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஒன்லி வே டு கோ ஹெட் இஸ் டு டூ அன் ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் ஃபார் த சைல்ட். சார், டு யூ சஜஸ்ட் சிடி ஃபார் சில்ட்ரன் அந்த அந்த நீட் அந்த நெசசிட்டி? கரெக்ட். ஸோ நமக்கு ஆல்ரெடி நீங்க முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணி இருந்திருப்பீங்க, டே ஆஃப் சிடி வந்து செகண்ட் டே சிடி எல்லாம் தட் இஸ் நாட் அட் ஆல் கோயிங் டு பி யூஸ்ஃபுல். ஆர்டிபிசிஆர் பாசிட்டிவ் ஆகி ஐ வில் ஆஸ்க் தம் டு அப்சர்வ். ஸோ ஐ ஹாவ் அ ஃபாலோ அப் பிளான். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டே பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் செகண்ட் டே, தேர்ட் டே, ஃபோர்த் டே ஐ பி ஹேவிங் எ வீடியோ கால் வித் த பேஷண்ட். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சைல்டுடைய சிம்டம்ஸை பார்ப்போம். நம்ம சைல்டுக்கு ஃபீவர் ஆகுது, சைல்டுக்கு வந்து இனிஷியலாக வரக்கூடிய காப் வந்து ஒரு த்ரோட் காப், அந்த நோஸ்லையும் த்ரோட்லையும் வைரஸ் இருக்கிறதுனால த்ரோட் இரிட்டேட் ஆகி வரக்கூடிய காப் தான் வந்து இனிஷியல் காப். அந்த காப் வந்து 5th or 6th டே கன்வெர்ட் ஆகும், பிகாஸ் அந்த வைரஸ் வந்து லங்ஸுக்குள்ளே போய் இதாகிறதுனால. ஸோ இந்த மாதிரி ஒரு காப் வந்து சேஞ்ச் ஆகுது, த பேட்டர்ன் ஆஃப் த காப் சேஞ்ச் ஆகுதுன்னா ப்ராபப்ளி அந்த டைமில் நம்ம ஒரு சிடி எடுக்க வேண்டியிருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு இது வரைக்கும் ஸ்மால் சில்ட்ரனில் யாருக்கும் எடுக்க வேண்டியது இல்லை. அந்த 12-14-15 இயர் சில்ட்ரனுக்கு அடலசன் ஏஜ் குரூப்ல நான் ஒரு 4 or 5 சில்ட்ரனுக்கு சிடி எடுத்து பார்க்க வேண்டியது இருந்தது. அதுல ஒன்று ரெண்டு பேருக்கு மைனர் சேஞ்சஸ் இருந்தது, பட் விதவுட் ஸ்டீராய்ட்ஸ் அதெல்லாம் விட போடாமலே அவங்க வந்து ரெஸ்பாண்ட் ஆகிட்டாங்க. சார், இப்போ நவ் தட் வி ஆர் டாக்கிங் அபௌட் சில்ட்ரன், எனக்கு தெரிஞ்சு டு இன்ஃபன்ட்ஸ் கெட் அஃபெக்டட் வித் கோவிட் பாசிட்டிவ், டிட் யூ கம் அக்ராஸ் எனிபடி இல்ல தட் அப்படி? கரெக்ட். சோ இன்ஃபன்ட்ஸ் உடைய மெயின் சோர்ஸ் வந்து தி டெலிவரி ஆஃப்
மதர்க்கு வந்து இருந்ததுன்னா பேபி நியோனேட் வந்து பறக்கும் போதே வந்து பாசிட்டிவ் ஆயிடுறாங்க. ஸோ நிறைய மதர்ஸ் வேற ஆப்ஷன் கிடையாது, ஏன்னா வந்து நமக்கு வராங்க, வரும்போது நம்ம கோவிட் டெஸ்ட் எடுத்துட்டு தான் வந்து தி அதர் பீப்புள் ஹேஸ் டு டு த டெலிவரி, இதர் சி செக்ஷன் ஆர் ஏ நார்மல் டெலிவரி. அப்படி பண்ணும்போது நமக்கு பாசிட்டிவ், அதுக்கு முன் அப்போ அந்த ஸ்வாப் எடுக்கும்போது நமக்கு பாசிட்டிவ் வருதுன்னா நம்ம மதரை ட்ரைன் பண்ணிடுவோம். இப்போ யூ ஹவ் பிகம் பாசிட்டிவ், யூ வில் பி த ஒன்லி சோர்ஸ் ஃபார் ட்ரான்ஸ்மிட்டிங் த இன்ஃபெக்ஷன் டு த பேபி. ஸோ என்ன பண்ணுவோம்னா 24 hours நம்ம வந்து பேபிக்கு ஒரு ஸ்வாப் எடுத்துவோம். பேபிக்கு அந்த ஸ்வாப் எடுக்கும்போது அது நெகட்டிவாக இருந்ததுன்னா மதர் அண்ட் அதர் ரிலேட்டிவ்ஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுவோம். பிகாஸ் யூனிட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கலாம். லைக் மதர் வந்து நல்ல மாஸ்க் போட்டு பேபிக்கு ஃபீட் பண்றது, ஒவ்வொரு தடவையும் சானிடைஸ் பண்ணிட்டு. ஐ திங்க் அதுதான் சார் ஃபர்ஸ்ட் டாக்ல வி டிஸ்கஸ்ட் வித் தி கைனக், இது வந்து whether we can mother can feed the baby, whether mother can go for vaccination, whether pregnant mother can go for CT, இந்த மாதிரி எல்லாம் நிறைய டவுட்ஸ், lot of anxiety people have. Okay. So, because mother is already anxious and உங்களுக்கு தெரியும் sometimes that postpartum blues also comes and இப்போ வந்து lot of anxiety and you know guilt also associated with it and then அவங்களுக்கு வந்து feed பண்ணணுமா வேண்டாவா, do they hold the baby or not, so இந்த மாதிரி நிறைய confusions எல்லாம் வந்து இருக்கு. And then you can feed the baby, there is no other the mother breast milk is the best to be there. So once you get infected neenga feed panalam, until otherwise ungalaoda nasal secretions valiyaattu unga infection neenga baby ki neenga kudukalena your baby will be spared, because there is no idu like that the virus is going through the breast milk nu poga poradhu illa. So you can save the baby, but there are cases of neonatal covid needing admission. And we have even seen neonatal death within the 7th day, 8th day because of COVID too. Even sir, I also read that news and, you know, and I was very upset and I didn't want to. But enna, it's better that we become aware and then take lot of precautionary measures. Correct. So there is one question from Manu Brahma. How many days the symptoms last in kids if it is COVID-19? Symptoms duration கேக்குறாங்க அவங்க. Okay. How many days it lasts? Duration அப்படிங்கிறது நம்ம சொன்னது மாதிரி சிம்டம்னாலே ஃபர்ஸ்ட் சிம்டம் கோல்டு, த்ரோட் பெயின் அல்லது ஒரு ஃபீவர், இது மூணும் தான் சிம்டம்ஸாக வருது 80% சில்ட்ரனில். இது இல்லாமல் ஒரு சில்ட்ரன் வந்து ஸ்டமக் பெயின், லூஸ் ஸ்டூல் வந்ததுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த சிம்டம்ஸ் எல்லாமே மினிமம் 48 hours, அதுக்கு மேலே யாருக்கும் போகிறது இல்லை. ஆனா அதுக்கு மேலே போகுதுன்னா we have to be alert. இதனால வந்து சைல்டோட காம்ப்ளிகேஷனுக்கு போகுதா அப்படிங்கறத நம்ம அலர்ட்டா வச்சுக்கணும். ஸோ நான் என்னுடைய ப்ராக்டிஸ்ல எனி சைல்டு ப்ரோட்டோகாலே அதுதான், எனி சைல்டு மோர் தேன் 3 days ஆஃப் ஃபீவர் அப்படின்னு இருந்தாலே வி ஹவ் டு டூ த அதர் மாஸ்க். ஏன்னா ஃபர்ஸ்ட் 3 days தான் வந்து நம்ம உடம்புல வந்து வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய நேரம், அந்த வைரல் மல்டிப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வைரல் மல்டிப்ளிகேஷன் ஸ்டேஜில் நம்ம பாடி அதை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு அப்படின்னா எல்லா வைரஸ் ஃபீவர் மாதிரி இது வந்து போயிடும். அந்த பாடி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம என்ன ஆகுதுன்னா நம்ம பாடியில் அதுக்கு பேர் தான் வந்து இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். நம்ம பாடி வந்து இன்ஃப்ளமேஷன் வந்து ஃபைட் பண்ணுது. அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து ஓவரா மவுண்ட் ஆகும் போது தான் நமக்கு ப்ராப்ளம்ஸே வருது. பெரியவங்கள அடல்ட்ல கூட அதுதான் ப்ராப்ளம். உங்களுக்கு வைரஸ்னால ப்ராப்ளமே கிடையாது, வைரஸ் 3 days இருக்குது, 5 days இருக்குது. ஆனா அந்த வைரஸை ஃபைட் பண்றதுக்காக நம்ம பாடி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ராடக்ட் வந்து ஓவரா ப்ரொடியூஸ் பண்ணிருது பாடி. அந்த ப்ராடக்ட் தான் போய் ஒவ்வொரு இடத்துலையும் டேமேஜ் பண்ணியும் நமக்கு வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுது. ஸோ இந்த 3 days நம்ம ஃபீவர் கண்டினியூ ஆகுதுங்கிற போது எந்த ஒரு பேரண்ட்னாலும் ரொம்ப அலர்ட் ஆயிடணும். வி ஹாவ் டு டெஃபினெட்லி கோ ஃபார் இன்வெஸ்டிகேஷன். இந்த சிஆர்பி இப்போ எல்லாருடைய மனசுலயும் நம்ம வேர்ட்ஸ் வந்திருக்கும், சிஆர்பி, இஎஸ்ஆர், பெரிட்டிங், யாரை கேட்டாலும் அவங்க பாங்க அது வாட்ஸ்அப்ல நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மார்க்கர்ஸ் எல்லாருமே எல்லாம் பண்ணி பார்த்து வெதர் தி சைல்ட் வந்து நார்மலா இருக்கா அப்படின்னு. But I feel sir, doctor-oda recommendation illame, doctor-oda idu illame, they should not go appadi. Ena advice irundhathu appadina idu saada fever dhaan, idu ellathukkum vandhathu maari patta oru covid fever dhaan avanga vachitt illame. Everybody has to consult their pediatric doctor. So that the right advice will be given. So covid positive thane, enakku covid positive seriyairum appdi solrathu. Yeah, I think even nariya young adults la that is the problem which is happening. I think they are taking it very light and then or complications jaasti aagumbodhu
I think that's where the mortality is arising in young adults, what as far as my knowledge. அதே மாதிரி ஐ திங்க் வி ஷுட் பி கேர்ஃபுல் வித் சில்ட்ரன். சார் இப்போ இந்த மைல்டு மாடரேட் சிவியாரிட்டி அப்படின்னா, அப்போ யூ சே மைல்டுனா ஒரு 3 டேஸ்க்குள்ள, 3 டேஸ் போஸ்ட்னா தென் இட் பிகம்ஸ் அ மாடரேட் கேட்டகரியில வர மாதிரி, அண்ட் தே ஹேவ் டு பி வெரி கேர்ஃபுல். இஸ் தட் சோ? சிம்டம்ஸையும் வச்சு நம்ம சொல்லுவோம். ஸோ சிம்டம்ஸ் வந்து நமக்கு மைல்டு டிசீஸ்ல நீங்க சொன்ன மாதிரி டேஸ்லயும் வந்துடும், அதோட ஃபீவர் மைல்டு த்ரோட் பெயினோட போயிடும். எந்த சில்ட்ரனுக்குமே வந்து மூச்சு வாங்காது, பிரெத்லெஸ்னஸ் வராது, காஃப் வந்து ஆகாது, ஃபீவர் கண்டினியூ ஆகாது, சேச்சுரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட சில்ட்ரனுக்கு வந்து நமக்கு காஃப் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே இந்த சில்ட்ரன் வந்து தே ஆர் கோயிங் இன் ஃபார் காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் வந்து நமக்கு ஃபாஸ்ட் ப்ரீதிங், குழந்தைக்கு வந்து மூச்சு வாங்குது, குழந்தை இரும ஆரம்பிச்சு, குழந்தை டயர்டாக ஆரம்பிச்சிச்சு, இன்னும் ஃபீவர் கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இது வந்து மாடரேட் கேட்டகரியில் வந்துருக்கு. சிவியர் கேட்டகரி அண்ட் கிரிட்டிக்கல் கேட்டகரி இதுக்கும் மேலே உள்ளது. கைண்ட் வந்து ஃபுல்லாகவே லோ ஆக்சிஜன் போயிடுது, ப்ளூ ஆயிருது, இந்த மாதிரி பட்ட சில்ட்ரன்லாம் வந்து நம்ம ரொம்ப சிவியர் அண்ட் கிரிட்டிக்கல் கேட்டகரியில் போய் சேர்றோம். ஓகே சார், நவ் தட் இப்போ சில்ட்ரனுக்கும் கோமார்பிட் கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ எஸ்பெஷலி சில்ட்ரன் ஹூ ஹாவ் ஆஸ்தமேட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ், ஹவு டு தே கேர் அண்ட் வாட் டு தே டு? இந்த இஷ்யூ தான் வந்து தட் இஸ் அன் இம்பார்ட்டன்ட் திங் டு பி நோட்டீஸ்ட், பிகாஸ் சில்ட்ரன் வந்து லைக் நிறைய சில்ட்ரன் இப்போ வீசர்ஸ் இருக்காங்க, நிறைய சில்ட்ரன் ஹார்ட் டிசீஸ் சில்ட்ரன் இருக்காங்க, கிட்னி டிசீஸ், லிவர் டிசீஸ் இந்த மாதிரிப்பட்டது இப்போ கேன்சர் ட்ரீட்மெண்ட் முடிச்சு வந்துருந்துருப்பாங்க, ஏதாவது கிட்னி டிசீஸ் லைக் நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம் இல்லது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இதுக்கெல்லாம் வந்து வந்து பாப்பாக்காக ஸ்டீராய்டு போட்டிருப்பாங்க, இம்யூனோ சப்ரசிவ் தெரப்பி எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிப்பட்ட சில்ட்ரன்ல தே சே தட் டிசீஸ் வந்து கோயிங் இன் ஃபார் சிவியர் சிம்டம்ஸ். ஸோ அவங்க எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டேல இருந்தே இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தட் தே ஹேவ் டு பி இன் டச் வித் தி பீடியாட்ரிஷியன். அவங்க சொல்லக்கூடிய ரைட் அட்வைஸ், ரைட் டேல வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ரைட் டேல வந்து டெஸ்ட் எடுக்கணும், ரைட் டேல வந்து நீடட்னா அட்மிஷன் போடணும். பிகாஸ் கோவிட்ல மாத்திரம் எவ்ரி டே இஸ் இம்பார்ட்டன்ட். முன்னாடியே பேசி இருந்திருப்பீங்க, அந்த ஃபர்ஸ்ட் டே எந்த சிம்டம் வந்தது அது வந்து ஃபீவர்ங்கிறதே கிடையாது, ஈவன் மூக்கொழுதுனா கூட அதுதான் ஃபர்ஸ்ட் டேன்னு எடுத்துக்கணும், த்ரோட் பெயின் வந்தா கூட அதுதான் ஃபர்ஸ்ட் டேன்னு எடுத்துக்கணும், அந்த டேல இருந்து என்னைக்கு ப்ராப்ளம் அப்படிங்கறத வச்சு நமக்கு அந்த ஒவ்வொரு டேயும் இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால கரெக்டான இந்த கோமார்பிலிட்டி இருக்கக்கூடியவங்க தே ஆர் கோயிங் இன் ஃபார் காம்ப்ளிகேஷன். ஸோ லைக் அடல்ட் முன்னாடி வந்தது. So there's a question from Aarthi Ramachandran. Any unique symptoms for children with type 1 diabetes and what precautions do we need to make sure for them? Type 1 diabetes. See, type 1 diabetes, இதுவுமே வந்து the same symptoms தான், வேற எந்த டிஃபரன்ஸ் இதுவுமே கிடையாது. Only thing வந்து two things in the diabetic children நம்ம பார்க்கணும். ஒன்னு, இந்த சில்ட்ரன்ல வந்து ஸ்டீராய்டு ஸ்டார்ட் பண்ண போகும்போது they will land up with other இன்னும் increase in the diabetic status வர ஆரம்பிக்கும். Second வந்து இந்த கோவிட் வைரஸே வந்து இட் ஹஸ் காட்டன் ப்ரீ பாண்டருக்கு அங்கே போய் அந்த இன்சுலின் செக்ரீட் பண்ணக்கூடிய செல்ஸில் போய் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு பாசிபிலிட்டி வரும்போது தீஸ் சில்ட்ரன் வந்து என்ன ஆகும்னா அவங்களுக்கு இன்சுலின் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்லி தே வில் கோ ஃபார் அந்த டிகேஏ அப்படிங்கிற காம்ப்ளிகேஷன். இது டயபெட்டிக் சில்ட்ரன்லையும் வர ஆரம்பிக்கலாம், நார்மல் சில்ட்ரன்லேயும் கூட போஸ்ட் கோவிடாக இந்த ப்ராப்ளம் வரலாம். ஸோ அதனால நம்ம போஸ்ட் கோவிடாக கூட நம்ம சில்ட்ரனில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏதாவது வந்து சில்ட்ரனுக்கு ஒரு டயர்ட்னஸோ இல்லை சில்ட்ரன் வந்து ரொம்ப திடீர்னு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆஃப்டர் கோவிடு இல்லை யூரி நிறைய போயிட்டே இருக்காங்க அப்படிங்கிற போது நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக அதுவாக இருக்கலாமோ அப்படின்னு கொஞ்சம் டவுட் பண்ணிக்கிறது. So how long sir that window period in solitu ena ipo covid symptoms relieve aiduthu appadina then parents become little lethargic or they know they become little relaxed basically. So is there any duration avanga vandha and the particular time period varaku konjam alert ah irukumo appadina? See munnadi namma vandu long covid appdinu or peru vechirundanga long covid appdi romba naal covid appdinu ஈவன் தோ ஒரு ஏசிம்டமேட்டிக் இன்ஃபெக்ஷனோ ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாலோ அந்த இன்ஃபெக்ஷன் அந்த இன்ஃபெக்ஷனுடைய அஃபெக்ட் வந்து ரொம்ப நாளாக இருந்தது. பேஷண்ட் மேபி நார்மல் பட் அவங்களுக்கு வந்து அந்த வரக்கூடிய லைக் ஒரு ஒரு பிளட் கிளாட்டோ இல்லை டயபெட்டிக் ஸ்டேட்டஸோ வரக்கூடியதுக்கெல்லாம் வந்து லாங் கோவிட்னு வச்சுருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, சில்ட்ரனில் கூட இந்த லாங் கோவிட் வருது. ஸோ வி ஹவ் டு பி வெரி கேர்ஃபுல். ஸோ அப்படிங்கிற மாதிரி ஈவன் ஏசிம்டமேட்டிக்காக அல்லது மைல்டு சிம்டம்ஸோடு வந்தவங்களுக்கு கூட தெர் இஸ் எ பாசிபிலிட்டி ஆஃப் கெட்டிங் ஏ டயபெட்டிக் இஷ்யூ, அந்த லோ சுகர்ஸ் வரதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறதுனால
probably under 6 weeks varaku we have to have a watch on that. So the window period is somewhere between 6 weeks varaku they have to be careful. And sir, is a possibility of getting again COVID re-affected? Do we have any data on the madri? Yeah, see the point vandu adu vandu adult madri da. If adults la vandu I have known people who have taken, who have suffered in the first wave, who have taken two doses of vaccine and again got a repeat infection in the third wave also, in the second wave also. The first wave la vandu they were severely affected, ICU point la vandanga, two dose vaccine potanga, third dose vandu just a mild mild fever avlodha. This is the advantage of taking the vaccine. The vaccine, these are all even nariya people I know that. Adanal the mutation, ipo we know that inge double mutant irukku, Indian variant, UK variant, endha variant vandu and the area la ungala vandu affect pannudhu அப்படிங்கறத பொறுத்து தான் வந்து we will be able to say whether you will be getting reinfected or not. The mutant is very very important. Okay, so now that you spoke about vaccine, so let's get into the topic of vaccination, which is the best, because this is the confusion. Adults ku vaccine podunga podunga nu solradhe vandu we have to really push, and then lot of them have lot of excuses on that, idha podava adha podava, or do when I have a comorbid na podalama, I am asthmatic podalama. So every series we are also talking and then saying people that you have to go. So idu vandu ipo children ku what do you suggest, and from what age group do they go, have to go? See, நமக்கு இதுவரைக்குமே இருக்கிற எல்லா வேக்சினுமே வந்து சைல்ட்ஹுட் வேக்சின்ஸ் தான், பிகாஸ் வி பீடியாட்ரிஷியன்ஸ் வந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது எல்லா வேக்சின்ஸுமே, ஸ்டார்டிங் ஃப்ரம் பர்த்ல இருந்து நியூ பார்ன் பீரியட், இன்ஃபன்சி, அப்படியே ஒவ்வொரு டிசீசஸா கவர் பண்ணி 18 டிசீசஸ். பட் திஸ் வாஸ் த ஒன் டிசீஸ் நேர ரிவர்ஸ்ல நடந்தது. தி அடல்ட் ஹேட் டு பீ வேக்சினேட்டட் வேக்சினேட் ஃபர்ஸ்ட், then it came to children, because most children வந்து ஏசிம்டமேட்டிக்கா இருந்ததுனால ஆல் தோஸ் ரிசர்ச்சர்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட் வேர் மோர் டுவர்ட்ஸ் அடல்ட் வேக்சினேஷன், அவங்களுக்கு முதல்ல பண்ணிடலான்ட்டு. ஸோ என்றைக்குமே ஒரு வேக்சின் பண்ணும்போது அந்த ஃபேஸஸ், அந்த ட்ரையல் வர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஃபேஸ், செகண்ட் ஃபேஸ், தேர்ட் ஃபேஸ்ன்னு பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் வந்து நம்பர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க, எத்தனை பேருக்கு அந்த ட்ரையல் பண்ணுறாங்கிறத. அதில் செகண்ட் ஃபேஸ் ட்ரையல் வந்து மோஸ்ட்லி சேஃப்டிக்காக பண்ணுறது, எவ்வளவு சேஃப் இந்த வேக்சின். தேர்ட் ஃபேஸ் வந்து எஃபிகசிக்காக பார்க்கறது, எவ்வளோ எஃபெக்ட் இருக்குங்கிறத பார்க்கறது. இப்போதைக்கு இந்த ஸ்டடீஸில் இன்க்ளூட் ஆனவங்க எல்லாருமே 18 இயர்ஸ் மேலே உள்ளவங்க தான். மூணு குரூப்பா சில்ட்ரனை பிரிச்சிருக்காங்க, 2 to 6, 6 to 12, 12 to 18. இந்த மூணு குரூப்பா பிரிச்சு இப்போதைக்கு 12 to 18 ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இந்த ட்ரையல. ஸோ இந்த ட்ரையலோட ரிசல்ட்ஸ் வரும்போது தான் நமக்கு வந்து இந்த வேக்சினோடைய சேஃப்டி அவங்கள்ட்ட எப்படி இருந்தது, இந்த எஃபிகசி வெதர் இதே மாதிரி 70-80% வந்துருதா வரலையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பிறகுதான் அவங்களுக்கு அந்த வேக்சினேஷன் கொடுக்கப்படும். ஸோ அது வரைக்கும் we have to wait for that. Wait. So I think safety is the only route. Exactly. You have to be precautionary ah irukano, safe ah irukano. Dosage vandu evlo korakkanuma venama, 0.5 ml thirumba kudukanuma, 0.25 poduma, endha age group ku 0.25, because adult other pediatric vaccine la indhe maadhiri irukku. Age group ku doses ayum modify pannuvom, evlo volume kudukuromngradhiye nama vandu change aagum over chela vaccines la. So adha poruthu. So now that ipo childrenukku vandu same measures, mask potitte irkano, evlo neram potitte irkano, and what kind of mask, these are some simple questions, though enna solradhu namba idu very simple silly questions na kuda idhiliyume vandu nariya perukku doubts varudhu. Is it okay adults mattum mask pota poduma, children can be like that, andha madriyana sila doubts? See, mask abingiradhu vandu vaccine ku equal, அவ்வளவு ப்ரொடெக்ஷன் அது கண்டிப்பாக கொடுக்குது. ஏன்னா வந்து ஏர்பான் இல்லை அப்படி அவ்வளோத்துக்கு நம்ம கான்ஃபிடண்டாக சொல்கிறதுனால டைரெக்டாக வந்து அடுத்தவங்களுடைய அந்த ஸ்டேட்லேருந்து வரக்கூடிய ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் மூக்குக்குள்ளே டைரெக்டாக போகலை அப்படின்னாலே வந்து நம்ம வி ஆர் ப்ரிவென்டட். ஸோ வேக்சின் எவ்வளவு எஃபெக்டிவிட்டி லாங் டேர்மில் கொடுக்குமோ
அதே மாதிரி அன்னன்னைக்குள்ள எபிகசி கொடுக்கறது வந்து அந்த மாஸ்க் தான். இவ்வளவு பேர் கோவிடோட நமக்கு இவ்வளவு ஹெல்த் ஒர்க்கர் ஒர்க் பண்றாங்க, இவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ்ல இவ்வளவு டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாம் ஒர்க் பண்றாங்க, பட் அதுல எத்தனை பேருக்கு கோவிட் வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வெரி வெரி நெக்லிஜிபிள். ஏன்னா அவங்க வந்து ப்ராப்பரா மாஸ்க் அண்ட் இது பிபிஇ கிட்டு போட்டிருந்ததுனாலதான். வடவர் இந்த பிபிஇ டைரக்டா மூக்குக்குள்ள போகக்கூடியதுதான் அதுல இம்பார்ட்டன்ட். மூக்குக்குள்ள போகக்கூடியது டைரக்டா அவங்களுடைய டிராப்லெட், ரெண்டாவது நம்ம கையை எங்கேயாவது வச்சுட்டு மூக்குல வைக்கிறது. அந்த மூக்குல வைக்கிறதுக்கு முன்னாடி கையை சானிடைஸ் பண்ணுறது. மாஸ்க் வந்து நம்ம எங்க போனாலும், குழந்தைகளா இருந்தாலும் சரி அடல்ட்டா இருந்தாலும் சரி, மாஸ்க் வந்து போயிட்டு வீட்டுக்கு வர்றது வரைக்கும் அந்த மாஸ்கை கலக்கப்படும். இதுதான் வந்து நம்மளுடைய ப்ரிடாமினன்ட் பிளானா இருக்கணும். அது வந்து வாட்எவர் நம்மளுடைய ட்ரெஸ்ஸை எப்படி கலத்தாம வீட்டுக்கு வருவோமோ அதே மாதிரி ரூல் தட் த மாஸ்க் வில் நாட் பி ரிமூவ்ட் அன்டில் ஐ தேர் இஸ் சம்படி கன்சிடர் எயிட்டாப்ல நிக்கிற ஒருத்தர் வந்து கோவிடா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் அவர்கிட்ட பேசணும். எல்லாத்திலையுமே சொல்றது, நீங்க எல்லாத்தையும் வந்து மாஸ்க் கரெக்டா போடுவீங்க, பட் ஆப்போசிட் எய்த்த வீட்டுக்காரரு, ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் இவங்கள்ட்ட எல்லாம் வந்து நீங்க மாஸ்க் போடாம பேசுவீங்க. அன்பார்ச்சுனேட்லி அவங்க தேர்ட் டே வந்து அவங்களுக்கு கோவிட் பாசிட்டிவிட்டி வந்திருக்கும், அவங்களுக்கு அறியாமலே வந்திருக்கும், தென் யூ வில் ஆல்சோ கெட் த இன்ஃபெக்ஷன். வித் யுவர் ஃப்ரெண்ட், யுவர் ஆப்போசிட் ஹவுஸ் பர்சன், எய்த்த வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதுனா கூட மாஸ்க் போட்டு பேசுங்க, இல்ல போன் பண்ணி பேசுங்க. அன்னெசரியா ரிலேட்டிவ் வீட்டுக்கு இப்போதைக்கு கூப்பிடாதீங்க, இந்த கோவிட் முடியுது வரைக்கும். இதெல்லாம் வந்து வெரி வெரி இது. நீங்க வந்ததுன்னா இது வந்து இட் இஸ் நாட் லைக் அவர் வேகமா வண்டியில போனாரு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படிங்கிறது கிடையாது. ஒருத்தருக்கு வந்ததுன்னா வீட்டுல இருக்கிற எட்டு பேரும் பாதிக்கப்படப்போறாங்க, அவரு கான்டாக்ட்ல வந்தவங்க எல்லாருமே பாதிக்கப்பட போறாங்க, அன்னோயிங்கா ஸ்ப்ரெட் பண்ணிருப்பாரு. சோ இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த அடல்ட் இஸ் த பிரைமரி பர்சன். செகண்ட் இஸ் தி வீட்டுக்கு வரக்கூடிய மெய்ட்ஸ் எல்லாருமே அவங்க கூட வந்து ஐ வில் சஜஸ்ட் இப்போ வந்து மாஸ்க் போட்டுட்டு தான் வீட்டுல வந்து ஒர்க் பண்ணணும். ரெண்டாவது மெய்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பா வேக்சினேட் போட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷனை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நீங்க வேக்சினேஷன் போட்டீங்கன்னா நீங்க ஒன்னு அவங்க வேக்சின் போட்டுருவாங்க, ரெண்டாவது வேக்சின் போட்டவங்கள்ட்ட இருந்து நோஸ் ஸ்ப்ரெட் ஆஃப் த வைரஸ் வந்து நமக்கு குறைந்து பண்றாங்கிறது குறைஞ்சு. ஸோ கமிங் டு த பாயிண்ட், இப்போதைக்கு மாஸ்க்குங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து அடல்ட்டா இருந்தாலும் சரி சைல்டா இருந்தாலும் சரி, ஒன்லி எக்ஸ்க்ளூஷன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டூ இயர்ஸ்க்கு கீழே உள்ள சில்ட்ரனுக்கு சென்டர் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல் வந்து மாஸ்க் இப்போதைக்கு போட வேண்டாம்னு சொல்றாங்க. பிகாஸ் சீக்கிரமா அவங்களுக்கு ப்ரீத்திங் ட்ரபிள் வந்து மாஸ்க் போடும்போது அப்படின்ட்டு. ரெண்டாவது சில்ட்ரன் வந்து சப்போஸ் நீங்க கீழே போய் நீங்க ஒரு ஆக்டிவிட்டி பண்ண சொல்றீங்க சில்ட்ரனை, அந்த நேரத்தில் போய் மாஸ்க் போடாதீங்க. ஏன்னா அவங்களோட ஏற்கனவே ரிசர்வ் கம்மியா இருக்கும், அந்த நேரத்தில் மாஸ்க் போட்டுட்டு ஒரு சைக்கிள் ஓட்டுறதுக்காக கீழே அப்பார்ட்மெண்ட்ல சுத்துறதுக்காக யாருமே இல்லையன்னு கூட்டிட்டு போறீங்க, அந்த நேரத்தில் சைக்கிள் போட்டுட்டு குழந்தை வந்து மாஸ்க் போடாம போட்டுட்டு பண்ணக்கூடாது. மல்டிபிள் எக்ஸ்போஷர் லைக் ஒரு ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்துருக்கீங்க, ஒரே நாள்ல 10 பேரை பார்க்க போறீங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த வைரஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், உங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகும். மற்றபடினா பேசிக் இந்த மாஸ்க் இருக்கு. I think neenga sonna point romba important and valid points sir, because today children are velila poradilla, they are not going out, only thing is in the apartment and the madri, or I think the second way is like this drivers and the maids through which they are, because inniki definitely I think that is one of the source where people are getting affected. And nariya mothers, their question is like evlo nero in the mask podalam, is it good, as neenga sonna madri, you know, avangaloda breathing issues varuma, potu trikkradunala breathing difficulty varuma abingra madri ella sila doubts, especially for children. So na nariya edathila paathirukiradhu enna na, adults will wear and then they will ask the children not to wear. I think on the practice zone, they should not do. And maybe as you suggested, cloth mask is the best one. So it, that's not something. And today you get a lot of colorful masks, which you can, you know, encourage the children to wear it and then do it. So on the mask. I made a point that children may want the mask put on. Because ரெண்டு விஷயங்கள், ஒன்று அவங்கள்ட்ட வைரஸ் இருக்கிறது வந்து தே வில் ஸ்ப்ரெட், காஃப் பண்ணா இது பண்ணா வந்து போயிடும். ரெண்டாவது இஃப் தே ஆர் ஏசிம்டமேட்டிக், வேற ஏதாவது இஷ்யூக்கு வந்திருக்காங்கன்னா தே வில் கெட் தி இன்ஃபெக்ஷன். So there's a question by Sujata where she's asked about this asymptomatic, how to identify asymptomatic kids of 4 years. I mean, in general, how do we identify it?
இல்ல ஏசிம்டமேட்டிக் கிட்ட வந்து வி வில் நாட் பி ஏபிள் சி சிம்டம் அப்படின்னாலே வெளியில தெரிஞ்சாதான் அது சிம்டம் இல்லைன்னா வெறும் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் உள்ள போயிருக்கே தவிர டிசீஸே மேனிஃபெஸ்ட் ஆகல ஸோ அப்படிங்கிற போது நீங்க அவங்களை கண்டுபிடிக்கவே முடியாது நீங்க அவங்கள ஸோ இப்போ வந்து அது ஏசிம்டம் இப்போ வீட்லயே ஆல்ரெடி 3% இன்ஃபெக்டட் இந்த சைல்டுக்கு ஒண்ணுமே இல்ல சார் 14 days என்னமா இருந்தது ஏதாவது வந்தது அவங்க பிள்ளைக்கு எதுவுமே வரல சார் அப்படின்னா ஆல்ரெடி ஒண்ணு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு ஆனா டிசீஸா வெளியில வெளிப்படுத்தல அவ்வளவுதான் சிம்டம்னு வெளியே வந்தாதான் அது உங்களுக்கு டிசீஸ்னு அர்த்தம் இல்லைன்னா உங்க வைரஸ் வந்து மூக்குல போய் உட்கார்ந்தது உட்கார்ந்த உடனே அது வந்து மல்டிப்ளை பண்ண முடியாத அளவுக்கு உங்களுடைய மூக்கு வந்து அதை டிஸ்ட்ராய் பண்ணிடுச்சு அப்படிங்கிறதா நீங்க எடுத்துக்கணுமே தவிர அந்த வைரஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணி உங்க பிளட்ல வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு உங்க பாடி அளவே பண்ணல அதுதான் ஏ சிம்டமேட்டிக் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஸோ சிம்டம்ஸே வராத சில்ட்ரன் சிம்டம்ஸ் இருந்தாலும் நோயை டயக்னோஸ் பண்ணுங்க ஏ சிம்டமேட்டிக் அப்படின்னாலே சிம்டம்ஸே வரல சிம்டமே வராத இன்ஃபெக்ஷனை நீங்க கண்டுபிடிக்கணும்னா யூ ஹேவ் டு டு எ ஸ்வாப் டெஸ்ட் இருப்பாங்க ஸோ இந்த தம்பிக்கு தான் எதுவுமே சிம்டம்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிராண்ட் பேரண்ட்ஸ் வீட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க ஸோ இந்த பையன் இருக்கிற வைரஸ் அப்படியே கிராண்ட் பேரண்ட்ஸ் போய் கிராண்ட் பேரண்ட்ஸ் அஃபெக்ட் ஆகிடுவாங்க ஸோ நீங்கள் வந்து அவன் சிம்டம்ஸ் இல்லைனாலும் ஒரு 1 or 2 days வெயிட் பண்ணணும் இல்லை ஸ்வாப் டெஸ்ட் பண்ணி ஸ்வாப்ல வந்து இருக்கா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா ஆகலையான்னு டெஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்கள ஷண்ட் பண்ணுறத பண்ணால் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆஃப் இன்ஃபெக்ஷனை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம் இது திஸ் ஐ திங்க் இட் இஸ் வெரி காமன் வெரி காமன் வெரி வெரி காமன் Yeah, very, very common where I think parents, one is out of anxiety, one is affected by it, but I think if they know it, they are just transferring it to other people and other places also. Sir, we are talking about diabetic, so connected to diabetic, obviously, black fungus. So how children oriented are the issues? நமக்கு வைரஸ் பாக்டீரியா மாதிரி நார்மல் பர்சன்ஸ்ல வராது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஸ்கின்ல வரலாம் ஸ்கின்ல வந்து நமக்கு நிறைய ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருது இதெல்லாம் வருது பட் உள்ள போய் ஒரு இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணணும் ஃபங்கஸ் அப்படின்னாலே நம்மளுடைய இம்யூனிட்டி குறையணும் இந்த இம்யூனிட்டி எது குறைக்குது இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா கோவிட் குறைச்சிருது இதுதான் வந்து ரூல் இப்போ கோவிட் வந்து இம்யூனிட்டியை குறைக்கிறதுனால ப்ராப்ளமா இல்லை நம்மளுடைய முன்னாடி என்னன்னு இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் அதுலெல்லாம் உள்ள அந்த இதில் தான் போய் இப்படி மாதிரி வருது ஹியூமிடிஃபையர் சரியாக யூஸ் பண்ணாதனால பட் இன்னும் வந்து ரிப்போர்ட் என்னன்னா ஹாஸ்பிட்டலுக்கே போகாம வீட்லயே ஹோம் குவாரண்டைன்ல இருந்த கோவிட் பேஷண்ட்டுக்கு கூட வந்து மியூக்கார் வந்துருச்சு பிளாக் ஃபங்கஸ் வந்துருச்சு சோ வாட் இஸ் தி இன்ஃபரன்ஸ் அப்படினா உங்களுடைய சார் தேர்ஸ் எ கமெண்ட் உங்க வாய்ஸ் கொஞ்சம் லோவா இருக்குன்னு யா சோ அந்த இம்யூனிட்டி ஸ்டேட்டஸ் குறஞ்சாலே நம்மளுடைய ஃபங்கஸ் அந்த பிளாக் ஃபங்கஸ்ங்கிறது வர ஆரம்பிச்சிருது இந்த இம்யூனிட்டி ஸ்டேட்டஸை குறைக்கிறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கோவிட் தான் இன்னைக்குதான் வந்து ஆக்சுவலா தேர் இஸ் அ சர்க்குலேட்டிங் ரிப்போர்ட் தட் ஒரு டூ பேஷன்ஸ் ஒன்னு வந்து ஒரு 6-year-old பாய் இன் காக்கிநாடா இன் ஆந்திர பிரதேஷ் ஹி ஹஸ் காட்டன் மியூகார் பிளாக் ஃபங்கஸ் அதே மாதிரி ஒரு 16-year-old பாய் ஆஃப்டர் கோவிட் டியூரிங் த கோவிட் ட்ரீட்மெண்ட் இட்செல்ஃப் ஹி ஹஸ் டெவலப்ட் பிளாக் ஃபங்கஸ் ஸ்ட்ரோக் பிகாஸ் ஆஃப் பிளாக்கேஜ் ஆஃப் தி வெசல் டு தி பிரெயின் and diabetic இந்த மூணு இன்னைக்கு தான் there was a circulation of information in the media so okay. black fungus வந்து children லயும் வர ஆரம்பிச்சிச்சு it is நம்ம திங்க் பண்ணது மாதிரி வெறும் ஸ்டீமிங் பண்றதனாலயோ இல்லது oxygen cylinder problems oxygen humidifier problem அப்படின்லாம் நிறைய ரிப்போர்ட் diabetic patients க்கு தான் வந்தது steroid யூஸ் பண்றதனால தான் வந்தது அப்படிங்கற ரிப்போர்ட் இல்ல கோவிட் வந்ததுனாலே கோவிட் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய இம்யூனிட்டி ஸ்டேட்டஸை குறைச்சிருது யார் யாரெல்லாம் ஹோம் குவாரண்டைன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ வந்து தே ஹவ் ஸ்டார்டட் ஃபைண்டிங் அவுட் தட் டயபெட்டிக் வரல ஸ்டீராய்டு வரல யூஸ் பண்ணல
ஆக்சிஜன் யூஸ் பண்ணவே இல்லை, ஆனாலும் அவங்களுக்கு பிளாக் ஃபங்கஸ், பிகாஸ் ப்ராபப்ளி ஏர்ல இருக்கக்கூடிய பிளாக் ஃபங்கஸ் நம்ம ப்ரீத் பண்ணி இதுல வருது, நம்ம வந்து இம்யூனிட்டி லோ ஆகிறதுனால வந்துருது அப்படிங்கிறது தான். ஸோ தெர் இஸ் கேசஸ் ஆர் ரிப்போர்ட்டட். என்றைக்குமே வந்து நம்ம வந்து ரிசர்ச்சில் வந்து கேசஸ் ரிப்போர்ட் ஆனால் தான் நம்ம அதை பற்றி படிக்க ஆரம்பிப்போம். கேசஸ் ஸ்டார்டட் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு சில்ட்ரன். So there's a question where they say, why no antibiotics is started initially for children who are COVID positive? Is there anything like that, sir? See, actually, நமக்கு antibiotic மாதிரி இதுல யூஸ் பண்ணக்கூடியது வந்து antiviral. இந்த antiviral வந்து ரெண்டு மெடிசன் தான். இப்போதைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் காதில் ஒலிக்கிற ஒரு பேரு ரெம்டெசிவிர். இந்த ரெம்டெசிவிர் இல்லாம ஃபேபிப்ராவிர்னு ஒரு மெடிசன். இந்த ரெண்டும் தான் வந்து நமக்கு வைரஸுக்குன்னு நமக்கு கொடுக்கக்கூடியது. அதான் நம்ம என்னமே நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த வைரஸ்ங்கிறதே நம்ம பாடியில இருந்து ஒரு 3 to 4 நாள்ல போயிருது, அதோடைய வேலையை காமிச்சுட்டு போயிருது. நமக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸே வந்து இந்த ஓவர் இன்ஃபிளமேஷன், அந்த சைட்டோகைன் ஸ்டார்ம் அப்படின்னு நம்ம சொல்றோம், சைட்டோகைன் ஷவர் அண்ட் சைட்டோகைன் ஸ்டார்ம். இந்த சைட்டோகைன் தான் நம்மளுடைய இந்த ப்ராடக்ட் சிஆர்பி, இஎஸ்ஆர், ஃபெரிடின், இதெல்லாம் தான் போய் நம்மளுடைய லங்கை டேமேஜ் பண்றது, நம்மளுடைய பிளட் வெசல டேமேஜ் பண்றது, எல்லாமே அதுதான் பண்றது. ஸோ யாருக்கு நமக்கு இந்த ஆன்டி வைரஸ் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரொலாங்டு பீரியடுக்கு மேலே இந்த வைரஸ் பிளட்ல சுற்றிட்டு இருக்குது அப்படின்னா தான் நம்ம அவங்களுக்கு ஆன்டி வைரஸ் கொடுப்போம். ஒரு 4 நாள் 5 நாளைக்கு மேலேயும் ஃபீவர் இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற போது இன்னும் வைரஸ் உடம்புல இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த ரெம்டெசிவிரை நம்ம கொடுக்கணும், ஃபேபிப்ராவிரை கன்சிடர் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு தான் இப்போ பார்க்குறோம், 99% சில்ட்ரன் வந்து 24 to 48 hours அவங்க வைரஸே போயிருது, பாடியிலேருந்து போயிருது, அவங்களுக்கு காம்ப்ளிகேஷனும் வரதில்லை. அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு இந்த தேவையில்லாத ஒரு ஆன்டி வைரஸ் மெடிசனை கொடுத்து அதனால என்ன சைட் எஃபெக்ட் வரப்போகுதுன்னு தெரியாத போது நம்ம கொடுக்காம இருக்கிறது நல்லது. பட் ஐ ஹவ் சீன் சில்ட்ரன் ஹூ ஹவ் பீன் கிவன் ரெம்டெசிவிர் ஆல்சோ, ஏதோ ஒன்று சில்ட்ரன் மாதிரி ஃபீவர் கண்டினியூ ஆகி ரெம்டெசிவிர் ப்ரோட்டோகாலில் இருக்கிறது. Sir, there is this thing of happy hypoxia, more adolescent. So, உங்களோட comment, sir. Correct, correct. So, hypoxia அப்படினா நம்மளுடைய பிளட்ல ஆக்சிஜன் லெவல் குறையிறதுக்கு பேர் தான் ஹைபாக்சியா. இதை இன்டைரக்டா நம்ம மெஷர் பண்ணக்கூடியது தான் இந்த சாச்சுரேஷன் அப்படிங்கிற பல்ஸ் ஆக்சிமீட்டரை வச்சு நம்ம மெஷர் பண்ணிடுறோம். யூஸ்வலாக என்ன நடக்கும்னா, நமக்கு நார்மலாக பிளட்டில் 96-97 இருந்துகிட்டு இருக்கும், 94 கீழே போனால் நீங்கள் வந்து அலர்ட் ஆகணும்னு சொல்லுவோம். பட் எல்லா வீட்லேயும் பல்ஸ் ஆக்சிமீட்டர் இருக்குபா, கோவிட் வந்தவங்கெல்லாம் பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு பார்ப்பாங்களான்னு கேட்டால் பார்க்க மாட்டாங்க. ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, அங்கே பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு பார்ப்பாங்க, நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. பட் அடல்ட்ஸில் என்ன ஆகும்னா, பெரிய கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களில் ஒரு கொஞ்சமாக ஒரு 94 பதிலாக ஒரு 92 குறைஞ்ச உடனே அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்க ஆரம்பிச்சு, மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், டயர்ட் ஆயிடுவாங்க, நடக்க முடியாது. இந்த மாதிரிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல அவங்க வந்து சாச்சுரேஷனை போய் பார்த்தாச்சுனா 92 காமிக்கும். ஸோ எனக்கு ஹைபாக்சியா வந்துருச்சுன்னு சொல்லி அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க உடனே. பட் யங்கர் அடல்ட்ஸ் லைக் 18 இயர்ஸ், 20 இயர்ஸ், 25 இயர்ஸ்லாம் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஆக்சிஜன் சாச்சுரேஷன் 85 கீழே குறையும் போது தான் உங்களுக்கு இந்த மூச்சு வாங்குற தொந்தரவுகள்லாம் வர ஆரம்பிக்கும். So you are having hypoxia, but you are very happy at that time. நீங்க வந்து சந்தோஷமா தான் இருக்கீங்க. எனக்கு உங்களுக்கு வந்து ஹைபாக்சியா ஆனது மாதிரியே உங்க பாடிக்கு தெரிய மாட்டேங்குது, பிகாஸ் உங்களுடைய லங் மெக்கானிசம் அப்படி இருந்துட்டு இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த 85 ஆனா கூட, ஆனால் 85லயே பாடி பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபெயில் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ 85ல நீங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான், கண்டுபிடிச்சாதான் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. அப்படி இல்லைன்னா அதுல இருந்து சர சரசரான்னு குறைஞ்சி 78, 8, 75, 17 வந்து ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடியே வி ஹவ் லாஸ்ட் மெனி அடலசன்ட் அண்ட் இந்த 20-25 ஏஜ் குரூப் எல்லாம் நிறைய வந்து நம்ம யூஸ் பண்றது மாதிரி ஆயிடுச்சு. ஐ திங்க் தட் இஸ் ஒரு முக்கியமான காரணம் சார். ஒண்ணு வந்து இவங்க செக் பண்ண மாட்டேங்கிறாங்க, திஸ் வி கால் இட் எங்களோட சைக்காலஜியில தே திங்க் பாசிட்டிவ் எனக்கு வராது, அந்த பிலீஃப்ஸ் நத்திங் வில் அஃபெக்ட் மீ, கோவிட் பாசிட்டிவ் ஏசிம்டமேட்டிக், ஐ ஜஸ்ட் குவாரண்டைன் மை செல்ஃப் எல்லாமே. But I think that is one of the reason why the mortality rate is high among young people. Yes. Because yes. they don't see it and the days paakama post this thing in the complications jaasti aayidudhu. And that I think we have to insist that it shouldn't happen with children.
and they Correct. have to be very careful. See, I think there are two things. One is like definitely over anxious ஆகாம இருக்கணும். At the same time ரொம்ப அண்டர் ஆங்ஷியஸும் ஆகாம எந்த ஒரு நம்ம ஆக்ஷனும் எடுக்காமலும் வந்து இருந்தா வந்து தட்ஸ் வெரி ப்ராப்ளமேட்டிக். அண்ட் அகெய்ன் ஒன் ஆஃப் த மெயின் ரீசன் வை ஐ இன்சிஸ்டட் ஆன் திஸ் டாபிக் இஸ் லைக் சார் வி ஹவ் பீன் ரீடிங் லாட் ஆஃப் திங்ஸ் அண்ட் எஸ்பெஷலி அடல்ட்ஸுக்கு கோவிட் வரும்போது இஃப் இட் இஸ் பிகம் சிவியர் தே கேன் யூனோ ஹேண்டில் தெம்செல்ஸ் இன் த ஐசியு பட் வென் இட் கம்ஸ் டு சில்ட்ரன் that becomes a very problematic situation and then children and the idala vandu edukkuradhu icu la manage pandrathu again the number of people there is less and idellame nariya complications irukku add on to it lot of psychological issues also crops up when there is an issue for a children it affects the family itself so when there is an adult who is positive I think it just goes with them and then they can manage it better compared to children. So I want to re-insist on this platform saying that they have to be very careful and this is not creating anxiety or fear in people, but then, you know, just trying to give, asking you to take a precautionary measure. So another question with regard to the vaccination, sir, varudhu. So if you can again, you know, briefly explain, because now that, you know, நம்ம சொல்லிட்டே இருக்கோம் சில்ட்ரன் அண்ட் அடாலசன்ட் ஆர் கோயிங் டு கெட் அஃபெக்டட் ஸோ தேர் லுக்கிங் ஃபார் மோர் வேக்சின் இஸ் இட் சேஃப் ஆர் ஏசிம்டமேட்டிக் இருக்கும்போது வேக்சின் போடலாமா திட் இஸ் லைக் ஹவு வி ஆஸ்ட் மென்சுரேஷன் இருக்கும்போது வேக்சின் போடலாமா ப்ரெக்னென்சி இருக்கும்போது வேக்சின் ஸோ அந்த மாதிரி சில்ட்ரனுக்கும் தே ஆர் ஆஸ்கிங் லாட் ஆஃப் டவுட்ஸ் சி ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ரெண்டு விஷயமா பார்க்கணும் ஒன்னு ஜென்ரல் வேக்சின் போடலாமா போடக்கூடாதாங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது அவங்கள்ட்ட இருந்தது இந்த மாதிரி எனக்கு என் பிள்ளை என் பாப்பாக்கு வந்து கோவிட் வந்து போயிடுச்சு இதுக்கப்புறம் எங்க டாக்டர் வந்து டைஃபாய்டு வேக்சின் போட சொல்லியிருக்காரு இந்த டேட்ல போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டவுட் நிறைய பேரண்ட்ஸுக்கு இருக்குது சிவியர் சிம்டம் வந்து போயிருந்தா என்ன பண்ணணும் மைல்டா ஏசி மைல்டு சிம்டம்ஸோட வந்திருந்தா என்ன பண்ணணும் ஏசிம்டமேட்டிக்காவே வந்து போயிருந்தா என்ன பண்ணணும் சி என்னுடைய டேக் அப்படின்னா ஃபேமிலியில ஒருத்தருக்கு கோவிட் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த பாப்பாவுக்கு வந்து போன ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபீவர் 100% கோவிட் தான் அதுல மாத்தமே கிடையாது அதுக்கு போய் தேவையில்லாம இன்னொரு ஸ்வாப் டெஸ்ட் பண்ணி அதுக்கு போய் இது கஷ்டப்படுத்துறதை விட யூ கேன் ஃபைனலைஸ் தட் திஸ் இஸ் கோவிட் அந்த மாதிரி முடிவு பண்ணிட வேண்டியதுதான் ஸோ வாட் எவர் மேபி நீங்க வந்து என்னைக்கு அந்த சிம்டம் ஸ்டாப் ஆச்சுதோ அன்னையில இருந்து 14 டேஸ்க்கு அப்புறம் யூ கேன் டேக் த வேக்சின் ஃபார் த சைல்ட் நார்மல் வேக்சின் சொல்றேன் நார்மல் வேக்சின் கோவிட் வேக்சினுக்கு ஆல்ரெடி இந்தியன் கவர்மெண்ட் அண்ட் சிடிசி எல்லாருமே சொல்லிட்டாங்க என்னைக்கு அந்த சிம்டம்ஸ் முடியுதோ அன்னையில இருந்து 14 டேஸ் கழிச்சு தான் சாரி 90 டேஸ் கழிச்சு தான் நீங்க வேக்சின் எடுக்கணும்ட்டாங்க ஸோ 3 மந்த்ஸ் கழிச்சு தான் கோவிட் வேக்சின் எடுக்க முடியும் அது 18 இயர் ஓல்டா இருந்தா 18 இயர் ஓல்டுக்கு மேல சொல்றேன் 18 இயர் ஓல்டுக்கு கீழே தெர் இஸ் நோ வேக்சின் ரெக்கமெண்டட் இன் இந்தியா ஆஸ் ஆஃப் கரண்ட் ஆஸ் ஆஃப் நவ ஓகே ஸோ ப்ராபபிளி இட் மே டேக் வீக்ஸா மந்த்ஸா அப்படிங்கறது நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது பட் ட்ரையல்ஸ் ஹேவ் ஸ்டார்டட் ஈவன் மைசூர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நிறைய இடத்துல நாக்பூர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தே ஹவ் ஃபவுண்ட் அவுட் ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் பல இடத்துல வந்து ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 5 டேஸ் பிஃபோர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஓகே யூஎஸ் கனடால எல்லாம் 12 to 16 இயர்ஸ் வேக்சினே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பட் நம்ம இதுல வந்து இந்த ஜெனரல் வேக்சின் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா த கைட்லைன்ஸ் சே யூ கேன் சே டேக் இட் ஆஃப்டர் 14 டேஸ் from recovering from the infection okay I think that point because that's a major doubt a lot of young mothers has enna pandrathu apdigra madri sir there's a question by Latika she's asking can we check saturation in kids with oximeter as we check in adults this even I had a doubt and there's lot of enna solra myths about in the oximeter vechi paathittu people just stay at home thinking that correct ah irukku apdinu so how do you say that sir one can we go do use the same mode for children see first thing vandu இந்த சேச்சுரேஷன்ல குறையிறது அப்படிங்கிறது வந்து கடைசி பாயிண்ட் தான் அந்த கடைசி நமக்கு ஓரளவுக்கு மேல நம்மளுடைய லங்ஸ்ல வந்து கெப்பாசிட்டி குறையும் போது தான் உங்களுக்கு இந்த சேச்சுரேஷனுங்கிறது குறைய ஆரம்பிக்கும் நமக்கு அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சிம்டம்ஸை வச்சே நீங்க முடிவு பண்ணிடலாம் உங்களுக்கு ப்ராப்ளம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்குது அதனால நம்ம வந்து வி ஹவ் டு டேக் இமீடியட் ரெட் ஃபிளாக் அப்படின்னு முடிவு பண்ணிடணும் அது என்ன ஒரு நான் சொன்ன மாதிரி மைல்டா இருக்கக்கூடிய இருமல் வந்து செஸ்ட் இருமல் மாதிரி மாறுது
கொஞ்சம் இங்கிருந்து அங்க 4 அடி எடுத்து வச்சா கூட நமக்கு மூச்சு வாங்குது அப்படிங்கிற போது வந்து நமக்கு சாச்சுரேஷன் குறையலனா கூட யூ ஹேவ் டு டெஃபினெட்லி டேக் மெடிக்கல் அட்டென்ஷன். இந்த ஸ்டேஜ்ல கூட மெடிக்கல் அட்டென்ஷன் போகாம எத்தனையோ பேர் இன்னும் வீட்டுல இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து அக்செப்டபிள். ஸோ சாச்சுரேஷன் குறையட்டும், சாச்சுரேஷன் குறையட்டும், சாச்சுரேஷன் குறையணுங்கிறது வந்து இட் இஸ் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு போகாம நம்ம பண்ணும்போது இட் இஸ் லைக் ஒரு நம்ம எப்படின்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் கூட எல்லாத்திலையும் சொல்றேன் ஆக்சுவலா, ஹீமோகுளோபின் அயன் டிஃபிஷியன்சிக்கு மருந்து கொடுக்கறது மாதிரி. ஹீமோகுளோபின் 10 இருக்கும் போதே டாக்டரை பாத்துட்டீங்கன்னா அயன் மாத்திரை டயட் அட்வைஸ கொடுப்பாரு, நீங்க 5 வரைக்கும் கொண்டு போயிட்டு போனீங்கன்னா நீங்க பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் தான் போடணும்னு சொல்லுவாரு. ஸோ அதே மாதிரிதான் ஏர்லி ஸ்டேஜ்லயே நீங்க லங்ஸுக்கு அது இதுன்னு போடும்போது கேம் சேஞ்சர் மெடிசின்ஸ் நிறைய இருக்குது நமக்கு. அந்த மெடிசின்ஸ்ல ஒன்னு ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓபி மேனேஜ்மெண்ட்லயே சரியாறது மாதிரி பட்டா முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால என்ன சொல்றேன்னா, சாச்சுரேஷன் கைவசம் இருக்கட்டும், அது வந்து ஏர்லி ஸ்டேஜ்ல வந்து நீங்க பாத்துட்டு இருங்க. ஆனா சாச்சுரேஷன் பாக்குறதுக்கு முன்னாடி 6 நிமிஷம் நடக்கணும். 6 மினிட் ஆக்டிவிட்டி பண்ணாம படுத்து கிடந்து சாச்சுரேஷன் பாக்குறதுங்கிறது நாட் அட் ஆல் அட்வைசபிள். அது ஐ திங்க் எல்லாரும் அதுதான் சார் பண்றாங்க. மோஸ்ட் ஆஃப் தேம் ஆர் ஜஸ்ட் டுயிங் பெட்ல உட்கார்ந்துட்டு, சேர்ல உட்கார்ந்துட்டு, டிவில பாத்துட்டு, கரெக்டா இருக்கு அப்படின்னு. ஆக்டிவிட்டிக்கு அப்புறம் தான் நீங்க சாச்சுரேஷன் பார்க்கணும். அந்த சாச்சுரேஷன் தான் பெர்ஃபெக்ட் சாச்சுரேஷன். ஃபர்ஸ்ட் விஷயம், சில்ட்ரன்ல சாச்சுரேஷன் பார்க்கலாமான்னு கேட்டா ப்ரோ சைல்டுடைய ஏஜை பொறுத்து இருக்குது. இப்ப நம்மகிட்ட வரக்கூடிய பல்ஸ் ஆக்சிமீட்டர்லாம் கொஞ்சம் பெரிய பல்ஸ் ஆக்சிமீட்டர், கரெக்டா அந்த ஃபிங்கர்ல ஃபிட்டின் ஆனாதான் அது அந்த பல்ஸை பிக் பண்ணி உங்களுக்கு ஆக்சிஜனை பிடிக்க முடியும். பல்ஸ் ஆக்சிமீட்டர் பல்ஸை பிடிச்சிதான் அது ஆக்சிஜன் எவ்வளவுன்னு சொல்லுது. அது கரெக்டா ஃபிட் ஆகலைன்னா பல்ஸ் கரெக்டா பிடிக்காது, பிடிக்கலன்னா பல்ஸ் ஆகும். ஸோ சில்ட்ரன்ல வந்து வி ஹாவ் நம்ம ஐசியூலாம், நாங்கள் எமர்ஜென்சி ரூம்லலாம் வி ஹாவ் டிஃப்ரெண்ட் ப்ரோப் வச்சு நம்ம பண்ணுவோம். அது ஸ்மால் சைஸ் ப்ரோப்ஸ் எல்லாம் இருக்குது, லைக் பிபி பார்க்கறது மாதிரி. அதை மாதிரி தான் இதையும் நம்ம பண்ண முடியும். இப் உங்களுடைய ஃபிட் ஆகுது அப்படின்னா யூ கேன் டூ தட். பட் நான் என்ன சொல்கிறேன், சிம்டமே இல்லாமல் சைல்டுக்கு எந்த சிம்டம்ஸுமே இல்லாமல் வந்து சேச்சுரேஷன் பார்க்கறது வந்து. So there's a question which they asked, what is the best immunity booster medicine for children? ஆக்சுவலா வந்து இதுல வந்து நிறைய பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க இது இம்யூனிட்டி இம்யூனிட்டின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து இது இம்யூனிட்டி ப்ராப்ளமே கிடையாது. உங்களுடைய நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓவர் இம்யூனிட்டி இருக்கிறதுனாலதான் வந்து இது வந்து ப்ராப்ளமே வருது. வைரஸ் போயிடுச்சு, உங்களுடைய இம்யூன் ரெஸ்பான்ஸ் வருது. சில்ட்ரன்ல என்னைக்குமே நம்ம சில்ட்ரன் வந்து நிறைய வைரஸை பாத்துருவாங்க. சி பிறந்ததுல இருந்து எத்தனையோ தடவை கோல்டு வருது, எவ்வளையோ தடவை லூஸ் மோஷன் வருது, எல்லாமே வைரஸ் இன்ஃபெக்ஷன் தான். இது ஒரு ஒன் ஆஃப் த ஒரு வகையான கொரோனா இன்ஃபெக்ஷன் கூட, கொரோனா வைரஸ் இன்ஃபெக்ஷன் கூட அவங்களுக்கு நார்மல் கோல்டை ஏற்படுத்துது. இந்த சார்ஸ் 2 மட்டும்தான் வந்து கோவிட் இன்ஃபெக்ஷன். ஸோ இதை மாதிரி வைரஸ் இன்ஃபெக்ஷனை நிறைய பார்த்து பார்த்து அவங்க பாடியில் ஆல்ரெடி ஆன்டிபாடி நிறைய ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஆன்டிபாடிஸ் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷனை ப்ரிவென்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறது. ஹலோ, it's come again sir. Hello. Yes. I think we need to just check, are we live? Yes sir, it is. Yeah, so I was talking about the immunity boosters actually. So I was explaining that idu vandu immunity oda or problem vandu over immunity problem da. பட் ஈவன் தென் தே ஆர் அட்வைசிங் யூ, பிகாஸ் அந்த இம்யூனிட்டியை விட முக்கியமானது வந்து உங்களுடைய இந்த லங்ஸை வந்து டேமேஜ்
அந்த லங் டேமேஜை எப்படி நம்மளுடைய இதெல்லாம் வச்சு ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ரெண்டாவது செகண்டரி இன்ஃபெக்ஷன், நீங்க இந்த கோவிட் வந்து போனவங்களுக்கு அதர் இன்ஃபெக்ஷன்ஸ் வராம இருக்கிறது இதெல்லாத்தையும் எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு விஷயங்கள். பட் ஈவன் தோ தே ஆர் நாட் கம்ப்ளீட்லி ப்ரூவ்டு, ஆனா பட் அது எடுக்கிறதுனால தப்பு கிடையாது அப்படிங்கிறது, விட்டமின் சி, ஜிங்க் அண்ட் நார்மல் டோசஸ் ஆஃப் விட்டமின் டி. இந்த மூணு வந்து நம்ம எடுத்துக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. So that will have its own benefit. Normal viral infection கூட உங்களுக்கு prevent பண்ண போகுது. So always your doctor வந்து prescribe பண்றது வந்து இது மூணு உங்களுக்கு யூஷுவலா prescribe பண்ணுவாங்க. Vitamin C, vitamin D, normal doses, not overdose. Normal dose of vitamin D. Okay, sir, I think we can go live for another 5 minutes. So concluding remarks, anything you want to say? I think there are a few questions to say. There's one Mr. Gautam Bothra has been asking, now government saying for adults after COVID we can wait for 6 months for vaccine. Is it okay? And what is the antibody level is good in the blood? So if you can quickly comment on that. See, actually for an infection, after an infection, first dose eduthirukinga, first dose you have taken, between the second dose you got an infection. So செகண்ட் டோஸ் தான் நமக்கு டியூ இருக்கேன்னு டோன்ட் ரஷ் ஃபார் த செகண்ட் டோஸ். கவர்மெண்ட் இஸ் சேயிங் யூ ஹவ் டு வெயிட் ஃபார் 90 days, ஈவன் தோ யூ ஹவ் டேக்கன் த ஃபர்ஸ்ட் டோஸ். ஸோ யூ ஹவ் டு வெயிட் ஃபார் 90 days. அதுதான் வந்து ஆஃப்டர் த இன்ஃபெக்ஷன் ஆல்சோ யூ ஹவ் டு வெயிட் ஃபார் 3 months. திஸ் இஸ் த கவர்மெண்ட் ரெகுலேஷன். ஓகே, தெர் இஸ் நோ அதர் சேஞ்ச் இன் திஸ். கன்சிடரிங் தி ஆன்டிபாடி லெவல், ஐ வில் சே டோன்ட் ரஷ் டு டூ தி ஆன்டிபாடி லெவல், பிகாஸ் தெர் ஆர் வேரியஸ் லேப்ஸ் டூயிங் வேரியஸ் டெஸ்ட், ஃபார்ம் ஆஃப் டெஸ்ட். ஒன்று வந்து நியூட்ரலைசிங் ஆன்டிபாடின்னு ஒன்று பார்க்குறாங்க, ஒன்று ஸ்பைக் ப்ரோட்டீன் ஆன்டிபாடின்னு ஒன்று பார்க்குறாங்க, விச் எல்லாமே பார்த்தோம்னா நமக்கு கன்ஃபியூசிங் ஆயிரும். ஸோ அதனால டோன்ட் டூ எனி ஆன்டிபாடி டெஸ்ட். ஒன்ஸ் யூ ஆர் கிவன் த வேக்சின் யூ ஆர் ப்ரொடெக்டட். பட் த ப்ரொப்போர்ஷன் ஆஃப் ப்ரொடெக்ட், இப்போ நம்ம கொடுக்குற சிக்கன் பாக்ஸ் வேக்சினுமே எல்லாத்துக்குமே வந்துட்டு 100% சிக்கன் பாக்ஸே வராதான்னு கேட்டால் சொல்ல முடியாது. அதில் ஒருத்தருக்கு கூட ஒரு 10 இது வரலாம், ரேஷஸ் வரலாம், ஒருத்தருக்கு 5 ரேஷஸ் வரலாம். ஸோ அதனால ஒன்ஸ் யூ ஆர் டேக்கன் த வேக்சின் யூ ஆர் ப்ரொடெக்டட். ப்ராபப்ளி யூ கேன் கெட் அன் இன்ஃபெக்ஷன் ஆர் ஏ மைல்டர் டிசீஸ், பட் நாட் சிவியர் டு டேக் த வேக்சின். ஸோ அதனால ஆன்டிபாடிஸ் லெவல், இஃப் யூ ஆர் கான்ஃபிடென்ட் எனப் எந்த ஸ்பைக் ப்ரோட்டீன் ஆன்டிபாடி பார்க்குறாங்க, நியூட்ரலைசிங் ஆன்டிபாடி பார்க்குறாங்கன்னா யூ கேன் கோ அஹெட் அண்ட் டூ தட் ஆன்டிபாடி லெவல். ஒவ்வொருத்தரும் தே கிவ் அ டிஃப்ரெண்ட் வேல்யூ ஃபார் தட் ஆன்டிபாடி லெவல். ஓகே, I think, sir, it was a very, very healthy discussion. 1 hour, apde pass aayiduchu. I thought it just got cut because 1 hour, na, it will get cut apdeen. So it was really, really wonderful and mind-blowing. And I'm sure a lot of people, sir, today 31 people are there. And we will be actually resharing this thing. So in their leisure time they will watch, and then I thank all the people who have taken time off and then joining. Do encourage us and please give us your comments and feedback. It will help us in improvising. With that note, I thank you, sir, for taking your time off and readily accepting it, because I was like konja hesitant and I was like neenga accept panvingla illaya appadina, but I felt so happy that you readily accepted and did this for Vico. Thank you so much, sir. Thank you so much. Thank you Vandana for this initiative. This will be really helpful on a long run for the parents, because this is not only live and you told it's going to be broadcast. Yeah, it will be there in our page anytime. Anybody can just log in and then watch it. Yeah, so this will be a lot of them are saying it was very, very informative and really nice session, sir. So there are a lot of positive comments and compliments for you. Yes. Thank you, Vandana. Thank you. Thank you, sir. Thank you, sir. And to have joined us on this Saturday evening. Thank you. Yeah, thank you. And please do have a happy and a safe weekend. And I think the weekend is going to continue in the next week also. And we'll try to break the chain, and then let's not transfer it to the children. That's the motto of this. And then with this, we are signing off. Thank you. Happy weekend. Thank you, sir. Good night. Thank you.